ஃபாரஸ்ட் ஆஃப் டெத்ல பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சாஸ்கேவும் நருட்டோவும் வந்து ஒருஷிமாருவால தாக்கப்பட்டு மயக்கத்துல இருப்பாங்க. அந்த சமயத்துல நம்ம சகுரா தான் அவங்கள பத்திரமா பாத்துக்கிருப்பா. அந்த சமயத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள தாக்குறதுக்கு சவுண்ட் வில்லேஜை சேர்ந்த 3 நபர்கள் வருவாங்க. அதுல இருக்க ஒரு லேடி வந்து நம்ம சகுராவோட முடியை வந்து கெட்டியா பிடிச்சு வச்சிருந்துருவா. சொன்னே நம்ம சகுரா வந்து கொஞ்சமும் யோசிக்காம அவ ஆசையை வளர்த்த அந்த முடியை வந்து அவளோட கூனாயை வச்சு கட் பண்ணிடுவா. சொன்னே அவங்க இருந்து தப்பிச்சு ஓடும்போது பின்னாடி இருக்க நபர்கள் வந்து கூனாயை வச்சு நம்ம சகுரா மேல எறிவாங்க. பட் ஆனா பாத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு சப்ஜெக்டிஷனா மாறிடும். அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா சகுரா வந்து பறந்து வந்து ஒரு நபரை வந்து தாக்க வரும்போது கீழே இருக்க அந்த சவுண்ட் வில்லேஜ் சேர்ந்த நபர் வந்து பல கூனாய்கள் வந்து நம்ம சகுரா மேல வந்து ஏறிவான். பட் பாத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு சப்ஜெக்டிஷனா இருக்கும்னு சொல்லி தான் நினைப்பா. பட் ஆனா அது உண்மையான சகுராவா இருக்கும். சோ ரத்தம் வடிய வடிய சகுரா வந்து அவளோட கூனாயை வச்சு அந்த சவுண்ட் வில்லேஜ் சேர்ந்த நபரை வந்து குத்திடுவான். சோ அந்த நபரும் வந்து நம்ம சகுராவோட முகத்திலே வந்து ரத்தம் வர்ற அளவுக்கு பயங்கரமான குத்துவான். சோ அந்த விஷயத்தை வந்து பின்னாடி இருக்க புதர்ல மறைஞ்சபடி நம்ம ஈனோ வந்து பாத்துக்கிட்டு இருப்பான். பட் ஆனா ஒரு கட்டத்துல தன்னோட ஃப்ரெண்டை காப்பாத்தணும்ன்றதுக்காக ஈனோ வந்து முன்னாடி வந்து நின்றுப்பா.